வணக்கம் நண்பர்களே. இன்று நம்ம பார்க்க போகும் கதை புத்திசாலி தெனாலிராமனின் ஒரு சுவாரஸ்யமான கதை. ஒரு நாள் ராஜா கிருஷ்ணதேவராயர், எங்கள் அரண்மனையில் இருக்கும் பூனை எப்போதும் பாலை குடிக்கிறது என்று கவலைப்பட்டார். அதை கேட்ட தெனாலிராமன், அரசே, நான் அந்த பூனைக்கு ஒரு பாடம் கற்பிக்கிறேன் என்றார். அடுத்த நாள் ராமன் ஒரு கிண்ணத்தில் பாலை சூடாக வைத்து வந்தார். பூனை வழக்கம் போல பாலை குடிக்க வந்தது. ஆனால் அது பாலை நக்கும்போது சுட்டு அதன் நாக்கு சூடால் எரிந்தது. அந்த நாளிலிருந்து பூனை பாலை பார்த்தாலே பயந்து ஓட ஆரம்பித்தது. ராஜா இதை பார்த்து ஆச்சரியப்பட்டார். ராமா, இது எப்படி சாத்தியம் என்று கேட்டார். அதற்கு தெனாலிராமன் சிரித்து, ஒரு அனுபவம் போதும் அரசே, வாழ்நாளெல்லாம் மறக்க முடியாது என்றார். ஒரு அனுபவம் ஒருவரின் வாழ்க்கையை மாற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.